Hello guys, it is Brawl Stars Imran now. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா Brawl Starsனா என்ன, Brawl Stars எப்படி விளையாடுறது, அப்புறம் Brawl Starsல ஐகான்ஸ் இதெல்லாம்ன்ற பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது வந்து நம்ம பார்ட்டா போட்டுருக்கனால இது வந்து ஒரு 5th பார்ட். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் 1 2 3 4 பார்க்கலனா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன். அதை பார்த்துட்டு வந்து நீங்க இத பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியா புரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிரலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேப் மேக்கர், சூப்பர் செல் ஐடி, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மேப் மேக்கர் இருக்கு. மேப் மேக்கர் பாத்தீங்கன்னா நீங்க வந்து என்ன மேப் வேணாலும் கிரியேட் பண்ணிக்கலாம். அதாவது என்னென்ன மேப் கிரியேட் பண்ணலாம்னா நீங்க வந்து ஜெம் கிராப் கிரியேட் பண்ணிக்கலாம். சோலோ ஷோடவுன் அண்ட் பவுண்டரி, ஹேஸ்ட், டியோ ஷட்டவுன், அப்புறம் சீஜ், பிரால் பால், ஹாட் ஜோன், இது மாதிரி நீங்கள் ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸை தவிர மிச்சம் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணலாம். நீங்கள் வந்து எந்த மேப் க்ரியேட் பண்ணுறீங்களோ அந்த மேப்பு இது பண்ணிவிட்டு அப்புறம் அந்த மேப்புக்கு கீழே என்ன, இந்த ஈவெண்ட்டுக்கு கீழே என்ன மேப் வேணுமோ அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஏதாவது ஒரு நேம் போட்டுக்கோங்க. நான் வந்து 555னு போட்டுக்கிறேன். நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹேஸ்ட் கிரியேட் பண்ணிகிட்ருக்கேன். இதான் கைஸ், இப்படி வந்து நீங்கள் வந்து பிளாக் வச்சுக்கலாம். இதே மாதிரி நிறையா பிளாக்ஸ் இருக்குது. அப்புறம் இது மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் புல் வச்சுக்கலாம், கிராஸ். அப்புறம் இது என்ன வாட்ரு உள்ள மாதிரி, இதை தாண்டி வந்து எந்த கேரக்டரும் போக முடியாது. அப்புறம் இந்த மாதிரி பிளாக்கும் வச்சுக்கலாம். அப்புறம் உடைக்கிற மாதிரி பிளாக் இதுவும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிளாக்கும் வச்சுக்கலாம். அப்புறம் பிளாக் தான் அவங்க இதில் நிறையா இருக்குது. நீங்கள் பிளாக் செட் பண்ணி வச்சுக்கலாம் நிறையா. அப்புறம் ஸ்பானிங் ஏரியாஸையும் நீங்கள் மாற்றிக்கலாம். அப்புறம் தவ்வுறது, அதை திருப்படியும் தொட்டிங்கன்னா தவ்வுற இந்த டேரெக்ஷன் மாறும். அப்புறம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிறது இது. அப்புறம் க்ளவுட்ஸு, இது வந்து உங்களை வந்து லைஃப்பை குறைக்கும். அப்புறம் ஹீலிங் பேட் வந்து உங்களோட லைஃப்பை வந்து 500 கூட்டும். இது வந்து ஸ்லோ பண்ணும் கேரக்டரை, இது வந்து ஃபாஸ்ட் பண்ணும் இந்த பச்சை கலரு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ட்ராப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்குறப்ப ப்ராலர்ஸ் வந்து மூவ் ஆகிக்கலாம். அது வந்து மேலே வந்துருச்சுன்னா ப்ராலர்ஸ் வந்து மூவ் ஆக முடியாது. நீங்கள் வந்து இதில் வந்து அன்டூ பண்ணிக்கலாம், எடுத்து விட்டுக்கலாம், திருப்பி முன்னாடி உள்ளதை எடுக்கலாம் நீங்கள் பண்ணதை. அப்புறம் ரீடூ பண்ணிக்கலாம். அப்புறம் கிளியர் ஆல் கொடுத்துக்கலாம். அப்புறம் சேவ் கொடுக்கலாம். அப்புறம் கிரிட் இருக்குது. கிரிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இடமா நீங்கள் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த கிரிட்டு வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு செக்மெண்ட்டாக நீங்கள் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் மாடிஃபயர்ஸ் எனர்ஜி ட்ரிங்க்கு, ஆங்கிரி ரோபோ, இது மாதிரி நிறையா இருக்குது. ஃபாஸ்ட் ப்ராலர்ஸ் பார்த்திங்கன்னா ப்ராலரை ஃபாஸ்டாக்கும். சூப்பர் சார்ஜ் பார்த்திங்கன்னா சூப்பரை வந்து சார்ஜ் வந்து டக்குன்னு ஏற வைக்கும். கிரேவியார்ட் ஷிஃப்ட் பார்த்திங்கன்னா அந்த லைஃப்பை குறைக்கும். மீட்டர் ஷிஃப்ட் ஷோவர் பார்த்திங்கன்னா மேலேருந்து வானத்துலேருந்து எரிக்கல் வரும். ஆங்கிரி ரோபோ பார்த்திங்கன்னா ரோபோ வந்து வரும். அப்புறம் எனர்ஜி ட்ரிங்க் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சை கூட்டும். நீங்கள் சேவ் கொடுத்திங்கன்னா சேவ் ஆயிரும். அடுத்து நீங்கள் குயிட் ஆகிக்கலாம். அது வந்து சேவ் ஆயிரும். அடுத்து நீங்கள் ஃப்ரெண்ட்லி கேமில் போய் அதை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நம்ம க்ரியேட் பண்ண மேப்ஸ் இருக்கும், அதை தொட்டு நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம், விளாண்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா இது இருக்குது சூப்பர் செல் ஐடி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வேலிட் இமெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சூப்பர் செல் ஐடி வந்து க்ரியேட் ஆயிரும். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட வேலிட் இமெயில் ஐடி போடணும். அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடிக்கு வந்து ஒரு ஓடிபி வரும் ஜிமெயிலில். அந்த ஓடிபியை வந்து நீங்கள் வந்து பார்த்து இதில் வந்து டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பர் செல் ஐடி வந்து க்ரியேட் ஆயிரும். இப்போ வந்து நீங்கள் வந்து அனதர் அக்கௌண்ட், நீங்கள் வந்து இன்னொரு அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் லாகின் பண்ணணும்னா அதுவும் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சூப்பர் செல் ஐடி க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோடய ஐடி. நீங்கள் வந்து இன்னொருத்தவங்களோட ஐடியை வந்து இது லாகின் பண்ணணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு செட்டிங்ஸ் போய் லாக் அவுட் கொடுத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா ப்ளே வித்தவுட் இருக்கும், இன்னொன்று வந்து லாகின் இருக்கும். அதில் போய் உங்களோட இதை கொடுத்து மாற்றிக்கலாம். நீங்கள் அது கீழே வந்து லாகின் ஐடி அப்படின்னு இருக்கோ அதை தொட்டு நீங்கள் வந்து இன்னொரு ஐடியை வந்து நீங்கள் வந்து
இன்னொரு வேலிடு, அதாவது நீங்கள் முன்னாடி விளாண்டுருப்பீங்களே அந்த ஐடி வேணும்னா அதில் லாகின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சூப்பர் செல் ஐடி வந்து நீங்கள் வந்து சூப்பர் செல் ஐடி க்ரியேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பேர்லி ஸ்கின்னு தருவாங்க, விசார்ட் பார்லி ஃப்ரீயாக. அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இன்வைட்ஸில் வந்து அக்செப்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் இதில் இருப்பாங்க, ப்ளஸ் உங்களோட க்ளப் மெம்பர்ஸும் இதில் இருப்பாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸு. இதில் வந்து உங்களோட உங்களுக்கு தெரியாதவங்கள கூட நீங்கள் ஃப்ரெண்டாக வச்சுக்கலாம். அவங்களோட ப்ரொஃபைலில் உள்ள ஐடியை பார்த்து என்னோடய ப்ரொஃபைல் கீழே ஒரு நம்பர் இருக்கா, இதான் வந்து என்னோடய ஐடி நம்பரு, இதை நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா எனக்கு வந்து இன்வைட் வரும். அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணேன்னா நான் ஃப்ரெண்டாகிடுவேன். அப்புறம் உங்களுக்கு இன்வைட் வந்து ஷேர் ஆகும். இது மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் காய்ஸ் இன்றைக்கான வீடியோ. அடுத்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா க்ளப்பு பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா சேட் பார்க்க போகிறோம். அடுத்து இது ரெண்டும் இது. அப்புறம் இந்த எல்லா ஈவெண்ட்ஸையும் பற்றி தான் நாளைக்கு அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்க வரையும். அண்டில் தென் டாட்டா, பாய் பாய்.